Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படினா fridge deep cleaning எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். and அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா அப்படினா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணி வெச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க bell ஐகானையும் click பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்ப வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படினா मंथली ஒன்ஸ் பண்ற டீப் க்ளீனிங் எப்படி பண்ணலாம்ங்கறத வந்து பார்க்க போறோம். இதுக்கு வந்து நான் ஹோம்மேடா ப்ரிப்பேர் பண்ண மல்டி பர்பஸ் கிளீனர் வச்சு தான் வந்து க்ளீன் பண்ண போறேன். ஆல்ரெடி நான் வீக்லி க்ளீனிங் வந்து எப்படி ஃப்ரிட்ஜ் பண்றது அப்படிங்கறதே தனியா வந்து வீடியோ போட்டுருக்கேன். கீழ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கிறேன். நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட வந்து ஆல்ரெடி நம்ம மல்டி பர்பஸ் கிளீனர் எப்படி யூஸ் பண்றோமோ அதாவது எப்படி ப்ரிப்பேர் பண்றோமோ அதே தான். அண்ட் அது கூட வந்து நான் ஸ்மெல்லுக்காக வந்து லைசால் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைசால் இல்லை கம்ஃபர்ட் இல்லை விம் லிக்விட் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்மெல்லிங் சென்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க எப்படி க்ளீன் பண்ணலாங்க அதை பார்க்கலாம். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ட்ரேஸ் எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணேன். வீக்லி ஒன்ஸ் நம்ம என்ன தான் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணாலும் ஒரு ரொட்டீனாக வச்சுருந்தாலுமே மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து டீப் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து வர பேட் ஸ்மெல்ஸ் இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக வராது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணிடலாம். மந்த்லி ஒன்ஸ் அப்படி இல்லைனாலும் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். டீப் க்ளீன் பண்ணும்போது இந்த டோர் சைடில் இருக்க ரப்பர் ஷீட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாஸ்தியாக வந்து டஸ்ட் அண்டிருக்கும். இது மோஸ்ட்லி நம்ம க்ளீன் பண்ணுறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து எப்படி வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் இதே மல்டிபர்பஸ் கிளீனர் மட்டும்தான் யூஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஜஸ்ட் எல்லா பக்கமே வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். இந்த மல்டிபர்பஸ் கிளீனரில் நான் வினிகரும் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எவ்வளோ பெரிய கரையாக இருந்துச்சு அப்படின்னாலும் சீக்கிரமாக ரிமூவ் ஆயிரும். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து வர பேட் ஸ்மெல்ஸ் அந்த மாதிரிலாமே எதுவுமே இல்லாமல் நமக்கு அவாய்ட் பண்ணோம். டீப் க்ளீன் பண்ணுறத வந்து ஒரு ரொட்டீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப வந்து க்ளீனாக இருக்கும். அண்ட் பேட் ஸ்மெல்ஸ் எதுவுமே வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் எல்லா ட்ரேஸுமே எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி மினிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து க்ளீன் பண்ணால் போதும்.
ஓவரால் நான் எல்லா பக்கமே வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மினிமம் 10 மினிட்ஸ் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நல்லா சோக் ஆகட்டும். அந்த கேப்பில் நான் இந்த ட்ரேஸ் எல்லாமே ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரை துணி வச்சு நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நல்லா சோக் ஆனால் தான் நமக்கு எங்கேயாவது கரை ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னாலும் டக்குன்னு எந்த ப்ரெஷரும் போடாமல் சீக்கிரமாக வந்து ரிமூவ் ஆகும். மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்க்கு மல்டிபர்பஸ் க்ளீனர் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட மல்டிபர்பஸ் க்ளீனருக்கு வினிகர் அந்த மாதிரி நம்மளால் யூஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து வினிகர், பேக்கிங் சோடா அதை மட்டும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வீக்லி க்ளீனிங் ரொட்டீனில் வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். லெமன் வச்சு தான் வந்து நான் க்ளீன் பண்ணியிருப்பேன் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் துடைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு நூல் துணி தான் நான் எடுத்திருக்கேன். காட்டன் டவல் அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா வந்து துடைச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு ஸ்டெயின்ஸ் எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து க்ளீனாக வந்து துடைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரப்பர் ஷீட்டில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் துடைக்கிறேன். ஸோ ஈஸியாக எந்த ப்ரெஷருமே போடாமல் ஜஸ்ட் நம்ம ட்ரையான டவல் வச்சே வந்து தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ பாருங்கள் இந்த ரப்பர் ஷீட் பக்கம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறது. நான் எந்த ப்ரெஷருமே போடல. ஒரு 25 மினிட்ஸ் நான் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் துடைச்சேன். அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவரால் க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சது. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பபாய்.